ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சங்கீதா சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மழை காலத்துக்கு ரொம்ப அவசியமான நமக்கு தேவையான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் சின்ன சின்ன டிப்ஸ் தான் நான் மழை காலத்துக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற டிப்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் என் வீடியோவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வீடியோவில் என்னென்ன டிப்ஸு சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னா, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற இந்த பாய் தான். நம்ம தூங்குறதுக்கு பயன்படுத்துகிற இந்த பாய் வந்து இந்த மழை காலத்துக்கு அங்கங்கே கரும்பூஞ்சாம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இந்த ஈர ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பாயை ஃபுல்லாக நீங்கள் பரப்பி விட்டுட்டு அது மேலே நம்ம முகத்துக்கு போடுற பவுடர் தான் அப்ளை பண்ணி விடுங்க. அப்ளை பண்ணி விட்டு ஒரு ஒயிட் துணியை வச்சு நீங்கள் தொடச்சி விட்டுருங்க. சூப்பராக இருக்கும். இப்போது நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெகுலராக க்ளீனிங்க்கு பயன்படுத்துகிற ப்ரஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே நம்ம சோப்பு பாக்ஸில் கூட வச்சுருவோம். இல்லை லிக்விடு யூஸ் பண்ணாலும் நம்ம அப்படியே ஒரு பாக்ஸில் நம்ம வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்கும்போது லிக்விடும் வேஸ்ட் ஆகும், நமக்கு சோப்பும் கரைஞ்சி வந்துடும் இந்த ப்ரஷ் ஈரப்பதத்தினால. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கிளாத்துக்கு போடுற கிளிப் இருந்ததுன்னா அதை 2 எடுத்து போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு க்ளீனிங் பண்ணி முடித்ததையும் இந்த மாதிரி கிளிப்பை ப்ரஷில் நீங்கள் போட்டு இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்க தண்ணிலாம் ட்ரைனேஜ் ஆகி ஃபுல்லாக வெளியில் வந்துடும். அப்போ ப்ரஷ்ஷும் நமக்கு கிருமிகள் இல்லாமல் நல்லா சூப்பராக நீட்டாக ட்ரையாக இருக்கும். நமக்கு நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மழை காலத்தில் நம்ம ஒரு அவசரத்துக்கு நம்ம தீப்பெட்டி எடுத்து நம்ம பற்றினோம்னா அது பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது நமுத்து போயிருக்கோம் தீப்பெட்டி. அது சைடில் ஓரங்கள்லாம் நமுத்து போயிருக்கோம். அதில் வந்து நம்ம ஈஸியாக எப்படி அந்த குச்சி உரசினதையும் டக்குன்னு அது பிடிக்கிற மாதிரி ஒரு டிப் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். என்னென்னா, நீங்கள் வீட்டில் திருநீர் வச்சுருப்பீங்க. திருநீரோ இல்லை முகத்துக்கு போடுற பவுடர் எது இருந்தாலுமே நீங்கள் சும்மா கொஞ்சமாக ஒரு சிட்டிகை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஓரங்களில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு இப்போ பாருங்கள், குச்சை உரசின உடனே டக்குன்னு ஃபயர் மாதிரி பற்றிக்கிச்சு பாருங்கள். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு டக்குன்னு வேலையெல்லாம் சுலபமாக முடிஞ்சிடும். இப்போது இந்த மழை காலத்தில் நம்ம அரிசிலாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய வண்டு பூச்சி வர சான்ஸ் இருக்குது இந்த கூலிங் டைமில். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ட்ரையான காஞ்ச மிளகாய் தான் நம்ம அதில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த புழு பூச்சியும் வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் வேப்பையில் கூட காஞ்சி போன இலையை இந்த மாதிரி நீங்கள் அரிசிக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சிங்கனாலும் வராது. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி முடித்ததையும் சோப்பு வந்து இந்த மாதிரி பாக்ஸில் அப்படியே வச்சோம்னா அடியில் வந்து சோப்பு ஈரப்பதமாகவே இருக்கும். அது நல்லா ஊறி சோப்பு நிறைய வேஸ்ட்டாக போகும். அந்த மாதிரி போகாமல் இருக்கிறதுக்கு என்ன தான் ஓட்டர் சோப்பு பாக்ஸில் இருந்தாலுமே ஹோல்ஸ் இருந்தாலும் பின்பக்கம் கொஞ்சம் ஈரப்பதமாகவே தான் இருக்கும். இந்த மாதிரி 2 ரப்பர் பேண்டை எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போது சோப்பு எடுத்து அந்த ரப்பர் பேண்ட் மேலே வச்சு பாருங்கள். சோப்புக்கும் பாக்ஸுக்கும் இடைவெளி பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு. அந்த தண்ணியெலாம் ஈஸியாக அந்த ஹோல்ஸ் வழியாக ரிமூவ் ஆகிடும். நமக்கு சோப்பும் வேஸ்ட் ஆகாது, கரையாது. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இப்போ மழை காலத்தில் டக்குன்னு பவர் கட் ஆயிரும் திடீர்னு. அந்த மாதிரி கட் ஆகிடுச்சுன்னா நம்ம ஒரு அகல் விளக்கு பருத்துறதுக்கோ இல்லை மெழுகுவர்த்தி பருத்துறதுக்கோ தீப்பெட்டி நம்ம தேடிட்டுருப்போம். வச்ச ஏதோ ஒரு இடத்துல வச்சுட்டு தேடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வேஸ்ட்டான பாக்ஸு கவர் எது இருந்தாலும் அதில் போட்டு வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு எடுக்கிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற உட்டன் கரண்டிலாம் வந்து வெள்ளை கலரில் அங்கங்கே என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணி வச்சாலும் வெள்ளை கலரில் பூஞ்சாம் பிடிச்ச மாதிரி இருக்கும் இந்த ஈரப்பதத்தில் மழை காலத்தில். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு காட்டன் கிளாத்தில் ஒரு 2 ட்ராப் நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த உட்டன் கரண்டி மேலே நீங்கள் அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம புதுசாக வாங்கின போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கும். இந்த பூஞ்சாலாம் பிடிக்காமல் நல்லா பார்க்குறதுக்கு பளபளன்னு ஷைனிங்காக சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் சின்ன சின்ன டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். அது ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். இப்போது வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பாயெலாம் எடுத்து டைட்டாக நம்ம சின்ன சின்னதாக சுருட்டி வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் காத்தோட்டமாக வச்சோம்னா அந்த பூஞ்சாம் பிடிக்காமல் அந்த ஈரப்பதம் அந்த ஸ்மெல் வராமல் நல்லா இருக்கும். இது ஒரு டிப்ஸு. இந்த மாதிரி ஃப்ரீயாக நீங்கள் வச்சுருங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூங்கும்போது அந்த பாய் வந்து மேலே பெட்ஷீட் விரிக்காமல் அப்படியே தரையில் போட்டு சில டைம் படுப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது 2 சைடும் மாற்றி மாற்றி படுத்தோம்னா நம்ம உடம்புல அரிப்பு வரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நெயில் பாலிஷு நீங்கள் பாயினோட எந்த சைடு நீங்கள் படுக்கிறீங்களோ ஒரே பக்கமாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி தடவி விட்டுட்டிங்கன்னா அது எடுத்து விரிக்கும்போது நம்ம அடிப்பகுதி மேல் பகுதி நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரே பக்கமாக நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் பாயை. அதுவும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பதிலாக நெயில் பாலிஷ் இல்லைன்னா கூட நீங்கள் அந்த கலர் நூல் இருந்தால் அதை கூட நீங்கள் இந்த மாதிரி தைச்சி வச்சுக்கலாம். எந்த சைடு நூல் கலர் நம்ம முடிச்சு போட்டிருக்கோமோ அந்த பக்கம் திருப்பு இருக்கும். மேல் பகுதி மேலே அப்படின்னு நம்ம பார்த்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த எல்லா டிப்ஸும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.